லுலுவுக்கு விளையாட்டு பாருங்க குட்டிக்கிட்ட. ஓடி பிடிச்சி விளையாடி இருக்கிறது எவ்வளோ குட்டி புள்ள. வேணாமா வேணாமா வேணடா. சத்தத்தை பார்த்தீங்களா? கோவம் வந்துச்சு அந்த அம்மாக்கு. விளையாடு விளையாடு அண்ணன்ட்டு விளையாடு. நல்லா சாப்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையிலே போட்டாச்சு, போட்டு இது பாருங்க களி வச்சாச்சு. எல்லாம் ஒரு இடம் போயிட்டு பாத்ரூம் போயிட்டு ஒரு டிக்கெட்டாக இந்த பாருங்க சோஃபாவில் சாப்பிட்டு படுத்தாச்சு. அக்கீரா பாருங்க, அக்கீரா பாருங்க, ஆலியா பெயிண்டிங் தான், பாத்திமா பாருங்க. அதுதான் அவன் விளையாட்ட இந்த பாருங்க எல்லாத்தையும் தள்ளிக்கிட்டு லுலுமா விளையாடுறா பாருங்க. விளையாட்டு வந்துட்டால் எல்லாம் இதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாம்.